ஹலோ காய்ஸ். ஸோ நான் இந்த ஐயோப்பா ஓகே. ஸோ இன்னைக்கூட வீடியோவில் பெருசாக சொல்கிறது அளவுக்கு எதுவுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு ரைடு தான். நல்லா இருக்குது ரைட் பண்ணுறதுக்கு. பட் என்ன மைண்டுக்குள்ளே ஒரே டென்ஷன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு. என்ன இப்போது எனக்கு வந்து எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்குது, 5th செமிஸ்டர் இப்போது. ஸோ அந்த 5th செமிஸ்டரில் ஒரு சப்ஜெக்ட் மட்டும் ரொம்ப எனக்கு அரியர்ஸ் அந்த வந்துகிட்டே இருக்குது, கூடவே வந்துட்டுருக்குது. 3rd செமிஸ்டரில் இருந்தது, நானும் எழுதி பார்க்குறேன், அது பாஸ் பண்ணவே முடியல என்னால். ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா எழுதிட்டு வந்திருக்கிறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. அந்த ஒரு கான்செப்ட், அந்த ஒரு எக்ஸாம் பேப்பரோட கான்செப்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி கான்செப்டில் எழுதிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக 3rd செமிஸ்டரில் நல்லா கொஸ்டின் வந்துருந்துச்சு. ஆனால் அப்போ எனக்கு வந்து எழுத தெரியாது, அந்த பேப்பரோட கான்செப்ட் எனக்கு தெரியாது எப்படி எழுதணுன்ட்டு. அதனால தான் ஃபெயில் ஆகிட்டேன், அதாவது அரியர் வந்துருச்சு. அப்புறம் 4th செமிஸ்டரில் கிளியர் பண்ணலான்னு பார்த்தா ஃபுல்லாக ப்ராப்ளமேட்டிக்காக வந்துருச்சு. நான் சப்ஜெக்ட் பேர் என்னன்னு நான் சொல்ல விரும்பலை, ஆனால் ப்ராப்ளமேட்டிக்காக வந்துருச்சு. இப்போ 5வது செமிஸ்டர் ஓடிட்டுருக்குது. ஸோ அதான் இப்போ எழுதினேன், ஆனால் ஒரு திருப்தியே இல்லை. என்னடா இது ஒரு சப்ஜெக்டுக்கு மட்டும் இப்படியே இடிக்குதே அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு கான்செப்டில் எழுதிட்டு வந்திருக்கேன், பார்க்கலாம். கடவுளோட புண்ணியத்தில் பாஸ் பண்ணிட்டோம்னா நல்லது. அதுக்கப்புறம் அப்படியே ஜாப் ஏதாவது நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் வந்து கண்டிப்பாக ப்ரே பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்காக நான் வந்து ப்ரே பண்ணேன் அப்படின்ட்டு. ஸோ இப்போ ஃப்ரண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா செம்மையாக வந்து விண்ட் பிளாஸ்ட் அடிச்சிட்டு இருக்குது. ஆக்சுவலாக இந்த போகும்போது அந்த ரோட்டில் நான் போவேன், ஆனால் இப்போது திரும்ப ஒரு வீட்டுக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா இந்த சைடு மட்டும் விண்ட் பிளாஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தாலும் ஏன்னே தெரியல. போகும்போது நல்லா இருக்கும், ஆனால் வரும்போது வந்து விண்ட் பிளாஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து தைப்பூசம் வேறு. ஸோ நார்மல் ரோட்டில் வந்து சரியான கூட்டம் இருக்கும், அங்கெல்லாம் வ்ளாக் பண்ணவே முடியாது. அது இல்லாமல் ரைட் சைடு ஹேண்டு கை இருக்குல்ல, அதாவது ஷோல்டருக்கு பின்னாடி சரியான வலி. ஒரு வாரமாக எனக்கு வலி இருந்துகிட்டே இருக்குது. இப்போவும் சரியான வலி, ரொம்ப வலி எனக்கு. அந்த 3 மணி நேரம் எக்ஸாம் வந்து உட்காந்து எழுதுகிறோம், அப்புறம் இந்த 1.5 மணி நேரம் வண்டி ஓட்டிகிட்ருக்கோம். ஸோ அது வந்து ரொம்ப வலி, ரொம்ப ஓவராக பண்ணிடுது. அந்த கூட்டத்தினால பாருங்க, பஸ் வந்து பைபாஸில் போக சொல்லிட்டாங்க போல், அதனால தான் பைபாஸில் வருது போல். தெரியல இப்போ அந்த ரூட்டு பஸ்ஸு எப்படி போகுதுன்னு தெரியல. ஸோ எக்ஸாம் எழுதிட்டு வந்தாச்சு. என்னன்னு தெரியல, மைண்டு வந்து மனசு சரியில்லை. சரி எடுத்து கொஞ்சம் வ்ளாக் பண்ணலான்னு சொல்லி இப்போ வ்ளாக் பண்ணிகிட்ருக்கேன். எதுக்கு தான் அரியர் போடுறாங்கன்னே தெரியல. நம்ம கஷ்டப்பட்டு எழுதுகிறோம், ஏதோ பாஸ் போட்டு விட்ருவோம், பாஸ் பண்ணி விடுவோன்னு சொல்லி எதுக்கு தான் பாஸ் பண்ணி விட மாட்டாங்கிறாங்கன்னு தெரியல. எதுவுமே பேசணுன்னே தோணல. பசங்க பாவம் எழுதுகிறாங்களே, எழுதுனதுக்குனாச்சும் பாஸ் மார்க் போட்டு விடுவோன்னு சொல்லி அது பாஸ் மார்க் போடவே விட மாட்டாங்க, என்னன்னே தெரியல. இன்னொன்று ஒரு சப்ஜெக்டில் அரியர் விழுந்துருந்துச்சு, அது இப்போ வெள்ளிக்கிழமை நான் எழுதினேன். அப்போ அது வந்து அதெல்லாம் ஒரு சப்ஜெக்டுன்ட்டு அதிலெல்லாம் ஒரு அரியர் போட்டுட்ருக்குறாங்க. பார்ப்போம், இந்த வாட்டி கான்செப்ட் புரிஞ்சு எழுதியிருக்கேன். ஓகே, எனக்கு மைண்டே சரியில்லை. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ கைஸ். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக
லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கோட வீடியோவில் எதுவுமே டீச்சிங் மாதிரி எதுவுமே கிடையாது, வண்டி சம்மந்தப்பட்ட எதுவுமே கிடையாது. எனக்கு ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, சொன்னேன். நான் போடுற வீடியோஸ்க்கு வந்து கண்டிப்பாக இன்னும் எஃபர்ட் தேவை. பட் இருந்தாலும் என்னோடய வீடியோவுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிக்கலன்னா என்ன பண்ண முடியும்? சப்போஸ் ஏதோ ஒரு காரணத்தினால பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் பேசுகிறது கேட்குதா இல்லையான்னு தெரியல, ஏன்னா என்கிட்ட வந்து ப்ராப்பராக மைக் கிடையாது, ப்ராப்பராக கோப்ரோ கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோஸ் நான் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ கைஸ்.